வெல்கம் டு பேபி கிச்சன். ஹலோ யூடியூப் நேயர்களுக்கெல்லாம் வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண முருங்கை இலை பற்றி சொல்ல போகிறேன். அந்த இலையில பூரி எப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். இதுதான் கல்யாண முருங்கை இலை. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இந்த இலையால் நமக்கு எவ்வளோ நன்மை இருக்குன்னு நமக்கே தெரியாது. அந்த இலையை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள சளி, இருமல், ஜுரம், அது இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படுற இர்ரெகுலர் பீரியட்ஸு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சிறந்தது. இதை பற்றி டீட்டெயில் வேணும்னா நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கல்யாண முருங்கை இலை பூரி செய்யறதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம இட்லி அரிசி, ஆஸ் யூஷுவலாக நம்ம தோசைக்கெல்லாம் போடுற மாதிரி இட்லி அரிசி இந்த மாதிரி ஒரு 2 கப்பு எடுத்துக்கணும். 2 கப்பு இது மாதிரி போட்டுக்கிட்டோம்னா இதுக்கு இந்த இலையை 20 இலை, இது இன்னும் கொஞ்சம் சின்ன இலையாக கூட இருந்துக்கலாம், துளிர் இலையாக கூட நம்ம எடுத்துக்கலாம். 20 இலையை எடுத்துக்கிட்டு அந்த இலையில் உள்ளதை இது மாதிரி உள்ள நரம்பெல்லாம் இப்படி எடுத்துடணும். அப்போ தான் அது நல்லா அரைப்படும், நல்லாவும் இருக்கும் நமக்கு. இப்படி நரம்பெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை இப்படி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். இல்லைன்னா அது கிரைண்டரில் அரைப்படாது. அது இலையும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதால அரைப்படாது. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அரிசி ஆஸ் யூஷுவல் எப்போதும் இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதே கூடயே இந்த இலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இப்படி இருக்கும் மாவு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி இருக்கும் மாவு. இந்த மாவு இது மாதிரி இப்படி தண்ணியாக தான் ஆகிடும். ஏன்னா கெட்டியாக நம்மளால் நைஸாக அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு அந்த தண்ணியை இழுக்கிறதுக்கு அப்படி ஈரத்தோடு நம்மளால் பூரி செய்ய முடியாது. அதனால் அதை இப்படி ஒரு துணியில் போட்டு நம்ம சுற்றி வச்சுருந்தோம்னா அந்த மாவு இப்படி நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு இப்படி கெட்டியான பதத்துக்கு வந்துடும், பூரி செய்கிற பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அது காயிற வரைக்கும் நம்ம இது தட்டுறதுக்கு இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ அல்லது ஒரு இலை இல்லை துணி எதில் வேணாலும் நம்ம வச்சு இதை தட்டிக்கலாம். இதை தட்டும்போது நம்ம ரொம்ப அழுத்தியும் தட்டக்கூடாது, ரொம்ப மெலிசாவும் தட்டக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை தட்டி இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே தான் இதை நம்ம போடணும். அதுக்கு முன்னாடி இதை போட்டோம்னா அது பொரியாது. அதனால அதே மாதிரி தட்டும் போதும் நல்லா லேசாக அப்படி வச்சு தான் தட்டணும், ரொம்ப அழுத்தி தட்டிடக்கூடாது. எண்ணெய் காயறதுக்கு நம்ம எண்ணெய் காஞ்சோன்னா இது மாதிரி ஒரு மாவை போட்டு பார்க்கணும் எண்ணெய் காஞ்சிச்சான்னு. சரி, இன்னும் காயலை. காய விட்டு நம்ம அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த மாவை இதில் போட்டு நம்ம பார்த்துக்கணும். நல்லா மேலே அது வந்துச்சுன்னா தான் எண்ணெய் காஞ்சிட்டுதுன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நெஞ்சில் உள்ள சளியெல்லாம் இது கரைச்சி இதை வெளியில் அனுப்பிடும். மற்றபடி பெரியவங்களுக்கு அப்படியே இலை சாராக கூட குடிச்சிக்கலாம், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பூரியாக போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ஆசையாக இதை சாப்பிட்டுப்பாங்க. நல்லாவும் நம்மளும் குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். இதை இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு போட போகிறேன். இதை கொஞ்சம் நல்லா வேகணும், வேகாமலும் எடுத்துடக்கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வேக விட்டு தான் நம்ம இதை திருப்பி போடணும். பூரி மாதிரி உப்பியும் வரும். சரி, உப்பி வரல என்ன அப்படின்னு அதுக்கும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உள்ள மாவாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இது கொடுக்குறோம், அதனால உடம்புக்கு வயிற்றுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணோம். அதனால் நல்லா கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப காஞ்சிச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை திருப்பி போடணும்.
பாருங்கள், அப்படியே லைட்டாக ஒட்டிட்டு வருது. இதை ஒட்டி வரும்போது நம்ம அதை வந்து திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நம்ம இது மாதிரி கொஞ்சம் சூடாக கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு நல்லா இந்த ஆவியை பிடிச்சிட்டிங்கன்னா நெஞ்சில் உள்ள சளியெல்லாம் சீக்கிரமாக அது கரையும். இது மாதிரி நல்லா உப்பி வரணும். அதே டைமில் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் அதை நம்ம வச்சுக்கிட்டுருக்கணும். ரொம்ப சூடாகிடுச்சுனாலும் உடனே காஞ்சிடும். ரொம்ப சிம்மில் இருந்தாலும் வேகாது, இது மாதிரி உப்பாது. அது கரெக்டான பதத்தில் நீங்கள் வச்சு எண்ணெயை காய வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம பூரியாகவும் சாப்பிட்லாம். ஆனால் பூரியாக இப்படியே சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்கிற மாதிரி நம்ம இதை இப்படியே சாப்பிட்டோம்னா தான் அது நல்லா இதாக இருக்கும். இதில் காரம், உப்பு மட்டும்தான் போட்டு இதை பண்ணணும். காரம்லாம் போட்டிங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் அந்தளவுக்கு இருக்காது. வெறும் உப்பு மட்டும் போட்டு இது மாதிரி செஞ்சு இந்த சூடோடு, கொஞ்சம் பொறுக்கிற சூடோடு நீங்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடும். சாப்பிடலை அப்படின்னா நம்ம ஆஸ் யூஷுவலாக பூரிக்கு நம்ம எண்ணெய் குருமா இதை வச்சு சாப்பிட்ற மாதிரி அப்படியும் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ வியூவர்ஸ்.